காஞ்சிகரத்தன் பேசுகிறேன். இப்போ தாங்க வந்தேன் வீட்டுக்கு. இந்த சென்னையிலேருந்து வந்தாங்க. அந்த நந்தீஸ்வரர் கோயில் சொல்லியிருந்தேன் பாருங்க, அது அவங்களுக்காக தான் போய் எல்லாம் விசாரித்து வந்துட்டோம். அது வந்து இன்னைக்கு பிரதோஷம் கரெக்டாக வந்தாங்க. மறுபடியும் நேரத்துக்கு டைம் 4:30 ஆயிடுச்சு. ஆனால் 6 மணி கழிச்சு பூஜை ஒன்று அருமையாக போட்டாங்க. போட்டு அவங்க கூட இன்னொரு கோயிலெலாம் போயிட்டு அவங்கள அப்படி வழி அனுப்பிச்சிட்டு அதான் வந்து சேரணும். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன மாட்டிவன். ஹலோ வணக்கங்க. இன்னைக்கு பிரதோஷ நாள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக போச்சுங்க. இன்னைக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் நாங்கள். மற்றபடி ஒன்றும் இல்லை. இன்னைக்கு சாஃப்ட் மல்லிப்பூ இட்லிங்க. சரி, அதுக்கு குழம்புங்க. என்ன குழம்பு? கார குழம்பு. ஓகே ஓகே, நீங்களும் மாற்றிங்க. இன்னைக்கு கோயில் போய் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக ரொம்ப நிம்மதியாக இருக்குது, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா கூட்டம் இல்லாதது நம்மளை வச்சு அழகாக பண்ணாங்க. அது வீடியோவில் போட்டுறோம் பாருங்கள். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.